ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு YummyFood சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலான இனிப்பு சீடை எப்படி செய்யுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் 1 டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதை வடச்சட்டியில் போட்டு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, அதுக்காக கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இனி இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எள்ளு போட்டு பொரிய விட்டுறலாம். கருப்பு எள்ளு தான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். கருகாமல் வறுத்து எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின அரிசி மாவு 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இடியாப்பத்துக்கு அதுக்குள்ளே யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதை வடச்சட்டியில் போட்டு வறுத்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்லேயே கூட பச்சரிசி மாவு ரெடி பண்ணிக்கலாம். பச்சரிசியை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிச்சு சளிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்குங்க. நான் இன்றைக்கி கடையில் இருக்க மாவே வாங்கின மாவே யூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா உதிரியாக வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்குங்க. மாவை செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி மாவு எடுத்துட்டு கோடு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நேராக கோடு விழுகணும். இதை கரெக்டான பதம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சிருக்கிற வெள்ளை உளுந்தை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக மாவை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவை நம்ம சளிச்சுக்கலாம். உளுந்த மாவு நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். சளிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். நம்ம இதை ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறதில்ல, 2 ஸ்பூன் தான் நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் அரிசி மாவையும் சளிச்சுக்கலாம். நீங்கள் வீட்டில் செஞ்சால் கூட இந்த மாதிரி எல்லாருமே சளிச்சு செய்யுங்க. அப்போ தான் கட்டி எதுவும் இருக்காது. அதுக்கப்புறம் நான் எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு 1/2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவு மட்டும் தண்ணி ஊற்றினீங்கன்னா போதும். 1 கப்பு அரிசி மாவுக்கு 1/2 கப் அளவுக்கு வெல்லம், 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா கரையிற அளவுக்கு மட்டும் காய்ச்சி எடுத்துக்கங்க. பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை. இனி அரிசி மாவு ஒரு பாத்திரத்தில் கொட்டியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உளுந்த மாவு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தேவைப்படாது. ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா போதும். 1 கப்பு அரிசி மாவு, 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்த மாவு, அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு அதை ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளை தண்ணி அதை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான பதம் தெரியும். மீதம் இருக்கிறதையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சாஃப்ட் உருண்டையை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் அல்லது பட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துங்க. நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கிறது கையில் ஃபஸ்ட்டு நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கிங்க. எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுங்க. இதுக்கு சின்ன சின்னதாக தான் போடணும். எடுத்து லைட்டாக அமுக்கிட்டு இந்த மாதிரி வச்சு லைட்டாக உருண்டை சேர்த்துனீங்கன்னா போதும். ரொம்ப நம்ம குலோப் ஜாமுன் மாவுல உருட்டோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்குள்ள நீங்கள் உருட்ட தேவையில்லை. லைட்டாக கிராக் இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. கிராக் இருந்தால் தான் நமக்கு உள்ளே நல்லா வேகும். இந்த மாதிரி எல்லா உருண்டையிலும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டைமும் கைக்கு எண்ணெய் வச்சு வச்சு தடவி எடுத்துக்கங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இது சப்போஸ் உங்களுக்கு கிராக் இல்லை அப்படின்னா வெடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு பின்னு அது மாதிரி ஏதாவது வச்சு சின்ன சின்ன ஹோல் போட்டு விட்டுறலாம். எல்லா உருண்டையிலையுமே சின்ன சின்ன ஹோல் போட்டு எடுத்துக்கங்க. வெடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த டிப்ஸை உங்களுக்கு சொல்லுறேன். நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே காஞ்சிட்டே இருக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கட்டும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சான்னு செக் பண்ணேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அந்த உருண்டைகளை போட்டுடலாம். ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. உடனே கிளறி விட வேண்டாம். ஒரு 2-3 செகண்ட் நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறம் சைடில் மட்டும் தள்ளி தள்ளி விடுங்க. அந்த உருண்டைகளை டச் பண்ணாமல் சைடில் மட்டும் இப்படி எடுத்து விட்டீங்க அப்படின்னா எல்லா பக்கம் ஈவனாக வேகும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா தான் நல்லா வேகும்.
நீங்கள் கிராக் உழுகாமல் இருக்கணும், வெடிக்காமல் உதிராமல் இருக்கணும் அப்படின்னா அந்த நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிருக்கல சின்ன சின்ன ஹோல் போட்டு வச்சுங்க. பின் எடுத்து அதில் சின்ன சின்ன ஹோல் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா எதுவும் ஆகாது. இந்த மாதிரி நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும் சீடை. வெடிச்சிருக்கு நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். இது மாதிரி தான் வெடிப்பு இருக்கும். உதிராமல் மட்டும் இருந்தால் போதும் நமக்கு. இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நீங்களும் ஃபஸ்ட் டைம்லேயே சூப்பராக சீடை ரெடி பண்ணலாம். நான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், நமக்கு சூப்பரான சீடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க கிருஷ்ணர்களுக்கு இந்த மாதிரி சீடை செஞ்சு கொடுங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.